வெல்கம் டு பரிவிட்டு விளாக்ஸ். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா மருத்துவ கஷாயம் பண்ண போறோங்க. அதுவும் இந்த பனிக்கு அதுவும் ரொம்ப நல்லதுங்க. இந்த கஷாயத்துல 3 மருத்துவ செடி பயன்படுத்திருக்காங்க. அது என்னன்னா வெற்றிலை, கற்பூரவள்ளி, துளசிங்க. நெஞ்சு சளி, இருமல், ஜலதோஷம் இருக்கவங்க எல்லாம் இந்த கஷாயம் குடிச்சா ரொம்ப நல்லதுங்க. வாங்க கஷாயம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 2 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேங்க. வெத்தலை, கற்பூரவள்ளி, துளசி எல்லாம் கிள்ளி போட்டுக்கலாங்க. அதுல சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்ச உடனே 2 கிளாஸ் 1 கிளாஸ் தண்ணியா நல்லா கொதிச்ச பிறகு இறக்கிக்கலாங்க. இந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு பெப்பரும் தேனும் கலந்து குடிச்சோன்னா ரொம்ப நல்லதுங்க இது உடம்புக்கு.